அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது கொச்சிக்காய். இந்த கொச்சிக்காய் ஸ்ரீலங்காவில் உள்ள எனது சகோதரியின் தோட்டத்தில் விளைந்தது. அவர்கள் இந்த முறை 2 விதமான கொச்சிக்காயில் பயிரிட்டவங்க. ஒன்று திப்பிலி கொச்சிக்காய், மற்றது நோமல் கொச்சிக்காய். இந்த திப்பிலி கொச்சிக்காய் நல்ல சின்னனாக இருக்குது, நிறைய காய்க்கும். இனியிலேண்ட நல்ல உரைப்பு, நல்ல வாசம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும், சின்ன சின்ன குட்டி காயாகத்தான் இருக்கும். மற்றது நோமல் கொச்சிக்காய், அது நல்ல உரைப்பு, அது நல்ல வாசமாக இருக்கும். ஆனால் அந்த திப்பிலி கொச்சிக்காய் இனியிலேண்ட உரைப்பாக இருக்கும். இதை பேர்ட் அயன்னு சொல்லுவாங்க. இது ஸ்ரீலங்காவிலேயே சரியான விலை. இந்த கொச்சிக்காய் எங்களுக்கு இந்த யூகேல எல்லாம் கிடைக்கிறது பெரிய இது. நான் இங்கே ஒரு இடம் காண இல்லை. அதை அவங்க இந்த முறை சில பதிவுகளை எனக்கு அனுப்பியிருந்தவங்க, அவங்களோட தோட்டத்தில் இருந்து எடுத்து சில பதிவுகளை அனுப்பியிருந்தவங்க. அதில் நான் சில பதிவுகளை உங்களுக்கு பதிவேற்றம் செய்கின்றேன். நீங்களும் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களை நான் அடுத்த ஒரு பதிவுடன் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.